நாடா பிரபாகரணி ஏய் ஒரு நாளைக்கு 100 பிரபாகர் போடுறாங்க. எங்க அப்பா கூட எத்தனை தடவை கூப்பிட்டது கிடையாதுங்க. முதல்வன் படத்துல அர்ஜுன் சார் வந்து சகதிக்குள்ள குறிச்சு எழுந்திருச்சிருவாரு பத்தியா, அந்த மாதிரி பண்ணிட்டு நான் வந்து கான் ரைட் ஆகும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்ல பண்ணாலே அது ராங் ஆகும். எனக்கே தெரியும் அது ராங் ஆகும். அப்புறம் எப்படி நான் அதுல கை வைப்பேன்? ஏய் நீ லொடுக்கு பண்ணிங்கிற ஒரு பிள்ளை வந்து மிஸ்டர் பிரபாகரன் சேனல்ல வந்துட்டு லொடுக்கு பண்ணி என்ன இப்ப புண்ணே இருக்கு அப்படிங்குது. பிரபாகர் சொல்லுங்க அஞ்சலி. என்னடா பொண்ணடி பேர் சொல்லி கூப்பிடுற? நீ மட்டும் பேர் சொல்லி கூப்பிடுவோம். நான் வந்து உன்னை பேர் சொல்லி கூப்பிடுறேன். உனக்கு இதா இருக்குதா? என்னடா நடக்குதுங்க? டூம் வர்ஸ் என்னடா பண்றீங்க அப்படிங்க? அம்மா என்னடுமா இங்க வரு. ஏய் உன்னை கொடுப்பா. ஓடுறா. எனக்கு பேச்சு கொடுக்காத. கான்ட்ராங் ஆயிடுச்சுனா அப்புறமா என்ன கேட்க கூடாது. ஓகே? என்னடா புத்தலாட்டாதே? தேவையில்லாத வேலை பார்க்காம அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கஸ்டர்ட் பவுடர் அதிகமாகி திக்னஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை தண்ணி ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் பாலை ஊற்றுவா. இப்படியே விடிய பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். பேர் சொல்லி கூப்பிடாதப்பா. சரிடா. பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டு இதில் ஊற்றுவோமா இல்லை இதை கலந்துட்டு அப்புறமா இதில் ஊற்றுவோமான்றது தெரியல. பார்த்தீங்களா இங்கி பிங்கி பாங்கி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க குக்கிங்ல. நம்ப முடியலையம்மா. இன்னும் தொட்டு பார்த்துக்கிறியாம்மா? கனவுல இருக்கு நான். அதை சொல்லு. டேய் என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டு ஐஸ்கிரீம் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து உங்களுக்குலாம் வந்து சமைச்சு போடுறது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம் தெரியுமா? ஆக்சுவலா ஹவுஸ் ஒய்ஃப் சமைச்சு போடுற சாப்பாடை மனசாட்சியே இல்லாம சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? குக்கிங் குயின் வந்து இப்படி டான்ஸ் ஆடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது ஏன் கேவலமாக டான்ஸ் ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஏன் இவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு குக்கிங் வீடியோவை தான் பார்க்க போறீங்க மக்களே. ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹலோ ஏபி, வெல்கம் டு அவர் சேனல் அஞ்சலி பிரபாகரன். என்ன வெல்கம் டு அவர் சேனல் மிஸ்டர் பிரபாகரன் ஸ்டைல்ல வருது? இல்ல மிஸ்டர் பிரபாகரன் சொல்ல வந்தேன், இருந்தாலும் சரி போனா போது நீ கோச்சிப்பங்கறதுக்காக பேய் வீடியோ எடுத்துட்டே இருந்தது. கடைசில மறக்காம அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்றேன் மக்களே. எல்லாத்துக்கும் காரணம் இவதாங்க. நம்ம முக்காவாசி நேரம் வந்து அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனல்ல தான் வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றதுனால ஒரே கன்ஃபியூஷன் ஆஃப் த கன்க்ளூஷன் ஆயிடுச்சு. அந்த டெவில்ஸ் கிச்சன் அவங்களே ஆவப்படுத்தி விட்டாங்க. டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோ ஸ்டோரி ஷோ வந்து நம்ம மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனல்ல போயிட்டு இருக்கு. அதோட லிங்க் வந்து நானே என் கைப்பட கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். போய் மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிட்டு நம்ம டெவில்ஸ் கிச்சன் ஷோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. அதெல்லாம் பார்க்காதீங்க மக்களே, நம்ம அஞ்சலி பிரபாகரன் சேனல் நல்லா பாருங்க. சரி பாருங்க, எல்லாம் நம்ம சேனல் தான், குடும்ப சேனல்கள் தான். என்ன பண்ணி இவ்ளோ பெருந்தன்மையா? ஆமாப்பா. ஓகே மக்களே, மிஸ்டர் பிரபாகரன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டெவில்ஸ் கிச்சன் வந்து மறக்காம பாருங்க. ஓகே ஓயலே வரச்சமா. ஏன்டா சொல்ற? மக்களே ஆக்சுவலா இன்னைக்கு கோஇன்சிடென்ட் பாருங்க. சூப்பர். ஆக்சுவலா வந்து நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பாய்க்குள்ள கொசு பெருசு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ரீசெண்டா வந்து இன்ஸ்டாகிராம்ல அப்புறமா யூடியூப் ஷார்ட்ஸ்ல எல்லாம் நிறைய வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். இந்த நீ ரீசெண்டாவா பாக்குற? நான் எப்பவுமே பார்ப்பேன். ஒரு வீடியோ மட்டும் ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கு. நிறைய கடைகள்ல வந்து இப்போ வந்து ஒரு டிஷ் வந்து ஃபேமஸ் ஆயிட்டு வருது. தட் இஸ் அந்த சாக்லேட் ஊத்தி ஒரு அந்த இந்த கேக்கா, ட்ரீம் கேக்கா. ட்ரீம் கேக்லாம் பெரிய வேலை, அதெல்லாம் செஞ்சோம்னா கண்டிப்பா காண்றாங்க. அதான் அதனால நான் அதுல கை வைக்க மாட்டேன். அப்ப அதுல வைப்பா, அந்த மாதிரி எடுத்து அதை சாதனை பண்ணி சோதனையை புரியறது தான் நம்ம வேலை. இல்ல நான் வந்து கான் ரைட் ஆகும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்ல பண்ணாலே அது ராங் ஆகும். எனக்கே தெரியும் அது ராங் ஆகும். அப்புறம் எப்படி நான் அதுல கை வைப்பேன்? அதுதான்ப்பா த்ரில்லிங். அது ஒரு டாஸ்க் பாருங்க. த்ரில்லிங்கா வீடியோ பண்றதுக்கு நான் மிஸ்டர் பிரபாகரன்ல கோஸ்ட் ஸ்டோரியா சொல்லிட்டு இருக்கேன். எத்தனை தடவை நம்ம கோஸ்ட் ஸ்டோரியா சொல்றாங்க, ஒரே பெருமையா இருக்குங்க. சிவராத்திரி வீடியோலயுமே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. முக்கியமா உடம்ப வந்து நிறைய பேர் விசாரிச்சிருந்தீங்க இல்லையா? ஏய் நீ லொடுக்கு பண்ணிங்கிற ஒரு பிள்ளை வந்து மிஸ்டர் பிரபாகரன் சேனல்ல வந்துட்டு லொடுக்கு பண்ணி என்ன இப்ப புண்ணே இருக்கு அப்படிங்குது. அம்மா ஏய் ஏம்மா இப்படி பண்றீங்க? மக்களே இங்க பாருங்க மக்களே, இவன் ஆல்ரெடி நல்லா அமுல் பேபி மாதிரி தான் இருப்பான். இப்போ வந்து நம்ம மிஸ்டர் பிரபா இது காலில் அடிபட்டு ஒரே பெட் ரெஸ்ட் எடுக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நல்லா முழுக்கு நல்லா நல்லா
இந்த அமுல் பேபி மாதிரி ஆயிட்டப்பா. நீங்க என்னங்க பண்றது? ஒரு பாப்பா வருமே. என்னை ஈவினிங் நேரத்துல தாங்க ரூம் விட்டே வெளியே விடுறா. அப்படியே லைட்டா நடந்து வந்து இங்கிட்ட வந்தோம்னா கையில கேமராவை கொடுத்து வாப்பா அஞ்சலி பிரபாகரனுக்கு இது வீடியோ எடுப்போம் அப்படிங்கிறாங்க. அதனாலதான் கோஸ்ட் ஸ்டோரியே வந்துட்டு நான் பாட்டுக்கு ஜம்முன்னு ஒரு பீம் பேக்கை போட்டு உட்காந்துட்டேன்னா இவளே எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவா. ஆனா இது நமக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஏன்னா ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸுங்கிற மாதிரி கால் வலியோட வந்து நிக்கிற பிரபாகரனுக்காண்டியாச்சும் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாமா? என்ன டிஷ் செய்ய போறேன்றத சொல்றதுக்கு முன்னாடியே என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணி எங்கெங்கயோ கூட்டு போயிட்டா மக்களே. நம்ம வந்து இன்னைக்கு என்ன டிஷ் செய்ய போறோம் அப்படின்னா, இந்த திரும்ப முதல்ல இருந்து வரேன். இப்போ வந்து ட்ரெண்டிங் நம்ம வந்து எப்பவுமே நம்ம சேனல்ல இந்த ட்ரெண்டிங்கா எதனா ஒரு ஃபுட் எல்லாம் வந்துச்சுன்னா அதை கண்டிப்பா நம்ம வந்து ட்ரை பண்ணியே ஆயிடுவோம். அதே மாதிரிதான் வந்து இந்த ஜப்பான் சிக்கன் ஒன்று வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருந்தது. அப்ப அது வந்து ஜப்பான் சிக்கன் நான் உடனே வீட்டில் செஞ்சே தீர்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சேன். அண்ட் இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இந்த ஸ்ட்ராபெரி இருக்குல்ல, ஸ்ட்ராபெரியை வந்து ஒரு கிளாஸ்ல வச்சு. அதுக்கு தான் அந்த 2 ஸ்ட்ராபெரி வாங்கி உனக்கு சாப்பிடுறதுக்கு நினைச்சியா? ஆமாப்பா, உடம்பு முடியலன்றதால உனக்கு நான் ஃப்ரூட்ஸ் வாங்கி நினைச்சியா? ஜூஸ் போட்டு தருவேன்னு நினைச்சேன். வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல. இல்ல ஐஸ்கிரீம் எதனா செய்ய போறேன்னு நினைச்சேன். ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம். இல்ல ஸ்ட்ராபெரியில வந்து சாக்லேட்டை ஊத்தி ஒரு மாதிரி அதை வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஒரு மாதிரி டெலிஷியஸா இருந்தது மக்களே பாக்குறதுக்கே. இல்ல அங்க அப்படி இருந்திருக்கும், இங்க எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ நம்ம வந்து அந்த இதில் வந்து ஸ்ட்ராபெரியில் வந்து நிறைய சாக்லேட் அப்படிலாம் ஊற்றிருப்பாங்க. நம்ம வந்து சாக்லேட் யூஸ் பண்ணாமல் இன்ஸ்டெட் ஆஃப் சாக்லேட் நம்ம வந்து வேற ஒரு சில விஷயங்கள்லாம் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்து நிறைய சாக்லேட்டு, ஒயிட் சாக்லேட் சிரப் அதெல்லாம் வந்து ஊற்றிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ வீட்டில் ரெடி பண்ணி அதை வந்து அந்த ஸ்ட்ராபெரி டாப்பிங் சிரப் ரெடி பண்ண போறியா இல்ல சாக்லேட் ஸ்ட்ராபெரி ரெடி பண்ண போறாங்க. அத போ மக்களே. ஆக்சுவலாக அந்த அது என்னது சிவராத்திரி வீடியோவில் வந்து பாயசம் ஒன்று பண்ணால, பல்லடான்னு சொல்லிட்டு பல்ல கட்டிட்டு ஒன்று பண்ணா ஒரு டிஷ்ஷு. ஆக்சுவலாக அதோட இதை நான் போடல, ரிவ்யூ போடல. சூப்பராக இருந்துச்சுங்க அம்மா, சத்தியமாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை வந்து நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கு, ட்ரை பண்ணுங்க அந்த மாதிரி. ஏன்னா நல்லா இருந்தால் சொல்லிடணும், நல்லா இல்லைனாலும் சொல்லிடுவேன், நல்லா இருந்தாலும் சொல்லணும் இல்லையா? ஆஹா ஸ்ட்ராபெரியை ஒன்றும் இல்லைப்பா, வந்து ஸ்ட்ராபெரியை பார்க்கும்போது எங்கள் ஒரு ஒன்று கொடுப்பா திருட்டு ஓடுறான். இந்த ஸ்ட்ராபெரி வந்து ஒரு 2 டப்பா ஸ்ட்ராபெரி வாங்கி வச்சிருக்கேன். வந்து டார்க் சாக்லேட், அந்த ஒரு பாதி டார்க் சாக்லேட் எடுத்து வச்சிருக்கேன், ஒரு சாக்லேட்ல. அதுக்கப்புறமா அந்த கோகோ பவுடரு இந்த கேக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது. அப்புறமா ஒயிட் சாக்லேட் வந்து ரெடி பண்ணுறதுக்கு பதிலாக அதை விட ஸ்வீட்டான ஒரு விஷயத்தை நம்ம ரெடி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடிமேடாக ஒரு மேட்டர் வாங்கி வச்சிருக்கேன். தட் இஸ் மில்க் மேட். எஸ், ஒயிட் சாக்லேட்டுக்கு பதிலாக நம்ம வந்து மில்க் மேடை ஊற்ற போகிறோம். ஸோ இது வந்து எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து சாக்லேட் சிரப் ரெடி பண்ணிட்டு வரலாம், வாங்க போவோம். சாக்லேட் சிரப் ரெடி பண்ணணுமா? ஆமாப்பா, முளக்க காய்ச்ச போகிறாங்க. ஆமாம், காய்ச்ச போகிறேன். அதுக்கு வந்து ஒரு சின்னதாக இந்த மாதிரி ஒரு இதை எடுத்துக்கிட்டு அதில் வந்து சின்னதா ஒரு இதை எடுத்துக்கிட்டு அதை எடுத்து இதுல ஊத்தி, இதை எடுத்து அதுல ஊத்தி. என்ன இது? நிறைய பால் ஊத்திட்டேன், எனக்கு பேச்சு கொடுக்காத. காண்ட்ராங் ஆயிடுச்சுன்னா அப்புறமா என்ன கேட்க கூடாது. ஓகே என்னடா புத்தாட்டாது? ஓகே பேச்சு கொடுக்காதன்ட்டு ஓகே ஓகேன்னு கேட்டு. அது ஓகே நாச்சு சொல்றோம். ரொம்ப பண்ணாதடா பிரபாகரே. நாடா பிரபாகரே நீ. ஏய் உடுக்கு பாண்டி. ஒரு நாளைக்கு 100 பிரபாகர் போடுறாங்க. எங்க அப்பா கூட தந்தற கூப்பிட்டது கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு 100 பிரபாகர் போடுறா. இங்க பாரு, அடிச்சு மண்டையை வெளுத்துறேன் மத்துக்கு. புருஷனை பேர் சொல்லி கூப்பிடலாமா முதல்ல? வேற என்ன சொல்லி கூப்பிட சொல்லு. வேற எப்படி கூப்பிடணும் சொல்லு. பேர் சொல்லி கூப்பிடாதப்பா. சரிடா. பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்கு. தூக்கி இதில் ஊற்றுவோமா இல்லை இதை கலந்துட்டு அப்புறமா இதில் ஊற்றுவோமான்றது தெரியல. பாத்தீங்களா, இங்கி பிங்கி பாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க குக்கிங்ல. இங்க பாரு, ஓகே நம்ம இந்த தனியா ரொம்ப நாளா குக்கிங் வீடியோல கை வைக்காம இருந்தது. தனியா கொஞ்சோண்டு பால் எடுத்துட்டு ஒரு பவுல்ல அதுல வந்து நம்ம கோகோ பவுடரை கலந்துட்டு அதை தூக்கி நம்ம இதுல ஊத்த போறோம். இதுக்கு பருத்தி முளை கூட ஒண்ணே இருந்திருக்கலாமே. அது வந்து அது டைரக்டாவே போடலாமே. இதுல டைரக்டா போட்டோம்னா கரையாது, அங்கங்க இது பபிள் பபிளா நிக்கும். ஓ பபிள் டீ. அப்ப என்னப்பா பபிள் டீ வேணும்னு வாங்கி குடிப்பேன் இல்லப்பா, நான் ஒரு நாள் வீட்டுல பபிள் டீ செஞ்சேன் இல்லையா? ஆமா, குடிச்சதுல இருந்து வெளியே போனாலும் பபிள் டீ அப்படி இருக்கு. அப்பா, முதன்முறையாக தன்னுடைய வாயாலே ஒப்புக்கொண்டு சாகச சூனியக்கார கிளவியின் வாக்கு மூலம். சும்மாவே எதனா ஒண்ணு சொல்லுவான், இல்ல நானே வாயை விட்டு மாற்றேன் பாருங்க. கோகோ பவுடரை கரைச்சி அதை வந்து நம்ம இந்த பாலில் ஊற்றுறோம் மக்களே. இதை வந்து அப்படியே எடுத்து இது லைட்டாக சக்கரை போட்டு குடித்தோம்னா ஹாட் சாக்லேட். அப்படியா? ஆமாம். இப்போ வந்து இந்த டார்க் சாக்லேட்டே இதில் போட போகிறோம்.
என்னப்பா கைக்கு அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து தூக்கி போட்டுட்டு இருக்கிற? எனக்கு வந்து இந்த சாக்லேட் சிரப் செய்ய தெரியாது, அதனால பேயில போமா. நான் பாட்டுக்கு ஒரு மாதிரி செய்கிறேன். அது வந்து எப்படி வருதுன்றத பார்ப்போம். அது நீ கரெக்டாக தான் பண்ணுற. அப்படியா? ஆமாம். எப்படி சொல்கிற? இந்த கலர் சாக்லேட் கலரில் வருது. சாக்லேட் கலரில் வந்தால் கரெக்டாக பண்ணுறேன்மா. ஏய், இது எப்பயுமே நீ தான் பாசிட்டிவாக பேசுவேன், நான் நெகட்டிவாக பேசுவேன். சரி, ஸ்ட்ராபெரி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க ஆக்சுவலாக, அதனால தான் நான் வந்து பாசிட்டிவாக பேசுவேன். கொலன்னு வருது, கொலை பண்ண மாட்டேன் பாருங்க நான். இல்லைடா, இது உண்மையாகவே ஒரு மாதிரி கொலன்னு வரணும். ஆனால் இது ஒரு மாதிரி தனித்தனியாக இருக்குது. இது என்ன பண்ணலாம், கஸ்டர்ட் பவுடர் போட்டால் கொஞ்சம் கொலன்னு ஆகும். அந்த மாதிரி போட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் மக்களே. கஸ்டர்ட் பவுடரா? கஸ்டர்ட் பவுடர் அதான்ப்பா, அந்த ஒயிட் கலரில் ஒன்று போடுவோம்ல. ஆமாம். தெரியாது, மக்களுக்கு தெரியும். என்ன மக்களே, என்ன பார்த்து சமையல் கற்றுக்கிட்டா நல்லது தானே? இல்லை, எப்படி சமைக்க கூடாதுன்னு என்னை அந்த வார்த்தையை வர வைக்காதப்பா. எத்தனை தடவைப்பா சொல்ல நான் இந்த வார்த்தையை. அறிவு இருக்கிற யாருமே இந்த மாதிரி விஷயத்த சமையல்ல பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம், சிறந்த உதாரணம் தான் என்னோட பொண்டாட்டி. இவதான் அஞ்சலி பிரபாகர். நான் கஸ்டர்ட் பவுடர் தானே போட போனேன். கஸ்டர்ட் பவுடர் போடுறியோ இல்ல கஷ்டப்படாத பவுடர் போடுறியோ, இந்த பாரு என்ன பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் பிளாஸ்டிக் ஸ்பூன் இப்படி போட்டுச்சுன்னா உருகி போகாதா அப்படின்னு ஆல்ரெடி ஒரு வீடியோல இப்படிதான் உருகி போச்சு. இல்லடா, இப்ப உடனே தானே சிம்ல தானே வச்சிருக்கேன். இந்த உடனே எடுக்க எல்லாம் தெரியும்பா உன்னை பத்தி. அப்புறம் இந்த வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க லூசு பசங்களா ஆல்ரெடி டெம்ட் ஆக்கி விட்டா, பசி உயிரே போகுதுங்க. ஸ்ட்ராபெரிக்கு பசிக்குமாவா? ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸே கொடுக்காம பெட்ல படுத்திருந்தவனை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டினா அப்படின்னா பசிக்காதா மக்களே? ஒரு மாதிரி கபகபன்னு இருக்கு. நீங்களும் உங்க வீட்டுல வந்து குழந்தைங்களுக்கு இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்க. இங்க பாரு, பபிள் பபிளா அப்படி வரக்கூடாதா? நீ ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஐயோ, கஸ்டர்ட் பவுடரை நல்லா கலக்கி இந்த இதை ஊற்றின பார்த்தியா, அந்த கோகோ பவுடரை அந்த மாதிரி கலக்கி தான்ப்பா ஊற்றணும். இங்கே பாரு. அப்படி பாவி. ஸோ முதல்வன் படத்தில் அர்ஜுன் சார் வந்து சகதிக்குள்ள குறித்து எழுந்திரிச்சிருவார் பார்த்தியா, அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பா. பால் எடுத்துட்டு வரேன், அந்த பக்கத்துல இருக்குல்ல. எதுக்கு? ஆமா, முதல்வன் படத்துல அபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, எடுத்து சகதியில. அந்த பேர் என்னது? அதுதான் கஸ்டர்ட் பவுடரா? கஸ்டர்ட் பவுடர் வந்து கட்டி ஆயிடுச்சு மக்களே. கஸ்டர்ட் பவுடர் ஊத்துறதுக்கு முன்னாடி ஒரு குட்டியூண்டா ஒரு கிணத்துல வந்து பால் எடுத்து அதுல வந்து நல்லா கலக்கிட்டு அப்புறமா ஊத்தணும். இதே மாதிரி ஊத்துனீங்க அப்படின்னா இப்படித்தான் ஆயிரும். சிலருக்குலாம் கண்ணாடி போட்டும் கண் பார்வை மங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்டா? அடுப்பு ஒரு பக்கம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நீ என்னடானா கீழே வச்சு கலக்கிக்கிட்டு இருக்கிற. அது இந்த கஸ்டர்ட் பவுடர்லாம் இது பண்ணிட்டு இருக்கேன், கரைச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்? ஆமா, கரைஞ்சாதானே அது இதுவாகும். இங்க பாரு எப்படி இருக்கு பாரு, நீ சொன்ன மாதிரி முதல்வன் படத்துல வர. அத ஆஃப் பண்ணியே வைக்க வேண்டியதானே, கேஸுக்கு பிடிச்ச செலவாது. இந்த இது இப்ப மேல எடுத்து இப்ப ஒவ்வொரு வாட்டியும் புடிச்சு ஆன் பண்ணிட்டு இருப்பியா, ஒரு 2 செகண்ட்ல என்ன ஆயிட போகுது, அடிச்சோம். இப்படியே நீ வந்து பெட்ரோலுக்கு கார்லயும் இதே மாதிரி பைக்ல இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா என்ன ஆகுது, பெட்ரோல் இழுக்கும், அதே மாதிரி கேஸ் இழுக்கும். கஞ்சம் கிடையாதுப்பா அதுக்கு பேரு, சேவிங்ஸ். ஆமா. ஓ, உங்க தொல்லை தாங்க முடியலையா மக்களே? இது வந்து நல்லா இப்படி சாக்லேட் சிரப் வந்து கலந்தாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம வந்து சுகர் போட போறோம். சுகர் போட்டு கலக்கிறதுக்கு நமக்கு வந்து பிரபாகரனோட உதவி தேவை. ஆனா அவன் என்ன பண்ணி, டேய் என்ன பண்ணிட்டு இருக்க? ஆட்டோல ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். வாழைப்பழம் சாப்பிட்டு ஐஸ்கிரீம்ங்கற தெரியுது, அப்பதான் கேக்குறேன். வாழைப்பழம் சாப்பிடுறேன். நான் கஷ்டப்பட்டு ஸ்ட்ராபெரி செஞ்சிட்டு இருக்கேன், நீ வாழைப்பழம் சாப்பிட்டு இருக்க. அதை யார் சாப்பிடுவா? அப்புறம் அதான் நானும் கேக்குறேன், அதை யார் சாப்பிடுறது? அதனால சாப்பிட்டு என்ன அப்படி பண்ற? அவனுக்கு பசி உயிரே போகுது, சும்மா நீ பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பானே. சரி கேமரா போடுறா. அதை சொல்லு, அதுக்கு கூப்பிட்டுட்டு என்னமோ சாப்பிட்றது கூப்பிட்ற மாதிரியே பேசுவான். ஏன்டா அப்படி இருக்க நீ? உன்னைய மாதிரி ஆட்களால தான் எனக்குலாம் வந்து இதே கிடைக்க மாட்டேங்குது, அதாவது மோட்டிவேஷனே கிடைக்க மாட்டேங்குது. மக்களே, டார்க் சாக்லேட் கோகோ பவுடர் போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூனு சர்க்கரையை வந்து அள்ளி கொட்டிக்கிறோம். கொட்டுறியா? ஆமாம், போடுறோன்னு சொல்லுப்பா. போடுறோம். கொஞ்சம் சர்க்கரை நல்லா செம்மையா இருக்குண்ணா. ஆமாம், வாழைப்பழம் செவ்வாழை டெய்லி ஒன்று சாப்பிடுங்க, உடம்பு நல்லா பிடிக்காது. சாப்பிட பார்க்குறேன். உண்மையிலே தான்ப்பா. நான் அதை சொல்லல, எனக்கு சமைக்கிறதுக்கு என்னை மோட்டிவேட் பண்றானா? மோட்டிவேஷன் பா, சூப்பர் பண்ணிட்டு இருக்கேன் வாழைப்பழத்துக்கு. நான் போய் கூகுள்ல மோட்டிவேஷன் கோட்ஸ் எடுத்துட்டு வரேன். ஏன்பா தம்பி, வீட்டுல ஓரமா இருக்கும் விளக்கமாறு, அஞ்சலி சமையல் எப்பயுமே தாறுமாறு. எப்படி மோட்டிவேஷனல் ஸ்பீச் பா. நீ சொன்னேன், அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். கூகுள்ல என்ன டிஆர்
கூகுள்லாம் இல்ல, நான் ஓனா யோசிச்சது. ஓனா யோசிச்சீங்க? கூகுள்ல விளக்கமாறு நான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. போடுவாங்க கேட்டேன். போடுறதும் போடுவாங்க. இது சாப்பிடுறியா? ஐயே பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கு, வேணாம். நீ சாப்பிடு. வேணாம், நீயே சாப்பிடு. எங்க ஏரியாவில் சாப்பிடுற இந்த ஏரியால வந்து நீதான் பாப்ப. அது ஓகே, அது ஸ்ட்ராபெரிங்கனால நான் பாத்துக்கிறேன். ஏரியாலாம் முன்னாடிலாம் வாய்க்கால் இருக்கும் மக்கள், இப்பயும் நிறைய ஊர்ல வந்து நிறைய இடத்துல வாய்க்கால்லாம் அடைக்காம இருக்கிறாங்க. அதாவது டெய்லி காலையில வந்து 2 குச்சியை வச்சு இந்த சிரட்டையை வச்சு எடுத்து டுபக்குன்னு வச்சுட்டு போவாங்களே ஓரமா, அந்த அதுல இருக்க குச்சியெல்லாம் அந்த மாதிரி வச்சிருக்காங்க. மூடு ரொம்ப சிரிக்காது. அப்புறம் இது ஸ்ட்ராபெரி நல்லா இருந்ததுன்னா சூப்பரா இருக்கும், இன்னும் கொஞ்சம் செஞ்சு கொடுன்னு கேட்பேன். இன்னும் செஞ்சு கொடுலாம் கேட்க மாட்டேன். அதாவது மக்களே, நமக்கு வந்து இப்போ இது நமக்கு திக்னஸ் வந்து பத்தாதனால நம்ம என்ன பண்றோம், இன்னும் கொஞ்சம் கஸ்டர்ட் பவுடர் போட்டு கலந்து வச்சிருக்கோம். பழைய மாதிரி வந்து இது தேவையில்லாத வேலை பார்க்காம. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, கஸ்டர்ட் பவுடர் அதிகமாகி திக்னஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை தண்ணி ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் பாலை ஊற்றுவா. இப்படியே விடிய பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். பிரபாகரே சொல்லுங்க. அஞ்சலி என்னடா பொண்ணாடி பேர் சொல்லி கூப்பிடுற? நீ மட்டும் பேர் சொல்லி கூப்பிடுவோம், நான் வந்து உன்னை பேர் சொல்லி கூப்பிடுறேன், உனக்கு இதா இருக்குதா? இல்ல சரி விட. அதாவது ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து உங்களுக்குலாம் வந்து சமைச்சு போடுறது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம் தெரியுமா? ஆக்சுவலா ஹவுஸ் ஒய்ஃப் சமைச்சு போடுற சாப்பாடை மனசாட்சியே இல்லாம சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா? இதான் உண்மை, இதான் ஃபேக்ட். ஏன்பா முறைகிற? அப்படிதான்ப்பா இருக்கிறாங்க எல்லாரும், மனசாட்சியே இல்லாம நாங்க ஒரு பொய் சொல்லுவோம். இல்ல என்னைய மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்களாம் வெளியே, கமெண்ட்ல சொல்றாங்களே. ஆமா, வெளியே போறேன், ஒரு ஈவெண்ட்டுக்கு போறேன், ஒரு 10 பேர் கொண்ட குழு என்னை ஆக்கிரமிச்சு வந்து பிரபாகரன்ங்கிறாங்கப்பா. அதாவது மனசுல இருக்க பாரத்தெல்லாம் நீ டைலாக்குங்கிற பேர்ல ஒண்ணு போடுறியப்பா உள்ள. ஐயோ, அதனால விழுந்து விழுந்து நாங்க குமுறி என்னப்பா கிடைச்சிருச்சா ஒரு வழியா? எப்பா ஒரு வழியா 2 லிட்டர் பால், 1.5 கிலோ கஸ்டர்ட் பவுடர், அதோட ஃபைனல் இது வந்து அவுட்புட் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு கூழ் மாதிரி. கம்மங்கூழ், அது கம்பங்கூழ் கேப்பங்கூழ். அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க கம்பங்கூழா? சாக்லேட் சிரப் சொல்ல தெரியாது உனக்கு? மக்களே, சாக்லேட் சிரப்புக்கு வந்து பேணு பாக்குறவளை பாத்துருக்கீங்களா? இருடா, நானே இந்த கட்டி கட்டியா இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கேன். அந்த பிளாஸ்டிக் வாடகையும் வருதுப்பா, தயவு செஞ்சு ஸ்பூனை மாத்துப்பா, சில்வர் ஸ்பூன்ல பண்ணுப்பா. பிளாஸ்டிக் இல்ல பைத்தியம், பாம்பு ஸ்பூன். பாம்பு. ஆமா, மூங்கில். ஆமா, மூங்கில் ஸ்பூன். சக்கரை பத்தல இவளுக்கு, கொஞ்சம் கூட சமையல்ல அக்கறை பத்தல. சும்மா என்னைய போட்டு படுத்தாதடா, நானே பாவம். நான் பாட்டுக்கு பாவமா படுத்து கிடந்தவனை கூப்பிட்டு வந்துட்டு இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு கூப்பிட்டுருக்கலாம்ல. ஆமா, எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு கூப்பிடுறதுக்கு வீடியோ எதுக்கு எடுக்கணும்? ஆமால, உனக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு இப்ப நான் இது செய்யறேன். அத சொல்லு. மக்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறது. நீ செஞ்சு திங்கிறதுக்குன்னு சொல்லு, மத்தவங்களுக்கு போட்டு காட்டுறதுன்னு சொல்லாத. அடி ஒழுத்து போய் மாத்திக்க. அப்புறம் என்ன, சக்கரை போட்டாச்சு. ஐயோ, நீதான் சொல்லணும். அப்புறம் என்ன? ஐயோ, என்னாச்சு? கீழே ஓட்டிடுச்சு. இங்கப்பா, இங்க பாரு. ஐயோ வேமா, எடுத்துறத ஃபெவிக்விக் மாதிரி ஒட்டிக்க போகுது. ஏன்னா நீ பண்றதெல்லாம் என்ன வரும்னே தெரியாது. சில நேரம் கல்லு மாதிரி. என்னப்பா டேஸ்ட்? அப்படியா? டேஸ்ட்டுக்கு ஏன் அப்படி மூஞ்ச வைக்கிற தாய்? ஏய் சாக்லேட்னா இதுதான்டா சாக்லேட். இது ரொம்ப கொதிக்க இருக்கு. இது எப்படியே எடுத்து சாப்பிட முடியாது. நம்ம கொண்டாந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோமா, இல்லைன்னா இதில் ஊற்றிட்டு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வைப்போமா? யூடியூப் வரலாற்றுலேயே சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்து ஐடியா கேட்டு சமைக்கிற முதல் இவளாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் என்ன ஒரு இதுனா, இந்த வீடியோ எடுத்து லைவ் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் கமெண்ட்டே பண்ணுவீங்க. இப்போதைக்கு நான் தான் கமெண்ட்ரு. என்கிட்ட கேட்குற ஆற வச்சு ஊற்றலாமா, இல்லை ஆற வைக்காமையும் ஊற்றலாமா, இல்லை அதை தூக்கி கீழே ஊற்றிட்டு வெளியே போயிடலாமா, இல்லை அந்த மாதிரி டவுட்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறா. கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில் வச்சு இதை வந்து சில்லாக்குவோம். அப்புறம் ஓவர் கூலிங் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹீட் பண்ணுவில்ல. எவ்வளோ நேரம்ப்பா? 4 மணி நேரம் சமைப்பா போலையே. ஹலோ, நல்ல சாப்பாடு வேணும்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறதுல தப்பு இல்லை. நானும் வெயிட் பண்ணுறேன் 4 வருஷமா வெயிட் பண்ணுறேன் நல்ல சாப்பாடு. கல்யாணம் கிடைக்க மாட்டேங்குதப்பா. ஒரு மனுஷன் எவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணுறது? 4 கணக்காக வெயிட் பண்ணா பரவாயில்ல. மக்களே, இந்த ஒரு டிஷ்ஷுக்காக நான் வந்து ஒரு முக்கியமான ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கேன். இந்த டிஷ்ஷுக்காண்டி நீ அதை வாங்கினல? ஆமா. உன்னை சாப்பிடுச்சிடும் பத்துக்கு. மக்களுக்கு எப்போ வருது எப்போ போகுதுன்னே தெரியலங்க. எதனா ஒரு ப்ராடக்ட் வந்துருது. இது இப்போதான் நான் ஆக்சுவலாக அந்த வீடியோ பார்க்கும்போது இந்த மாதிரி கிளாஸ்லாம் கொடுத்தாங்கன்னா இந்த கிளாஸ் வந்து ஆர்டர் போட்டு டக்குன்னு வாங்கிட்டேன். நேற்று ஆர்டர் போட்டு இன்னைக்கு வந்துருச்சு. ஸோ இதை வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்துரும்பா. பிரபாகரே, கடைசியில் மொத்த பில்லா வந்து நிக்குது.
ரொம்ப ஒரு ஹோம் மேக்கர் ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு கிளாஸ் கூட வாங்கி தர மாட்டியா? நான் நீ போ, இதை நீயும் யூஸ் பண்ணிக்கலாம் தெரியும்ல. தெரியும் என்ன பண்றது, பாவப்பட்ட செய்வாங்க, நானும் யூஸ் பண்ணிக்கிறேங்க போனா போதுன்ட்டு. க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? வித்த காட்டிக்கிட்டு இருக்கேன் நீ மவளே. அந்த ஒரு ஸ்ட்ராபெரி எனக்கு கொடுத்துருக்கலாம், கீழே விழுக போயிடுச்சு. இப்ப எதுக்கு டும்மு டும்முன்னு கல்ல எறிகிற மாதிரி எரிஞ்சிட்டு இருக்க? சமையலுக்கு அழகா போடுப்பா மெதுவா. மக்களே, இந்த மில்க் மெய்ட் வந்து ரொம்ப கட்டியா இருக்கிறதுனால இவனை வந்து கொஞ்சம் நம்ம மெல்ட் பண்ண போறோம். பாத்தீங்களா, பாத்திரத்துல போட்டு விட்டு விளாண்டுகிட்டு இருக்காங்க. இது டைரக்டா ஹீட் பண்ணலாமான்னு தெரியல, அதனால தான் இப்படி பண்றேன். டபுள் பாயிலிங். அடிப்பாவி, இது பேரு டபுள் பாயிலிங். இவ சமைச்சா மட்டும் வீட்டுல 1000 பாத்திரம் கிடக்கும் கழுவுறதுக்கு இல்லையா, வாஷ் பண்றதுக்கு. ஏய் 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 ஏய், என்னமோ நீ செஞ்ச மாதிரி பண்ணாத, ஆல்ரெடி எவனோ ஒருத்தன் பண்ணி வச்சத சாப்பிட்டுட்டு ரியாக்ஷன் பண்றதுக்கு. எனக்கு தெரிஞ்சு பொங்கி தண்ணி பாதி ஊத்த. யாராவ ஏன்பா இப்படி பண்ற? ஓ கர்மம், ஏன்பா அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற நீ? நான் என்ன பண்ணேன் பாவம், எனக்கு என்ன தெரியும்? என்ன தெரியுமா, அப்படியே கூட ஊத்து தாயி. வேணாம், நீ உருக்கவும் வேணாம் சுருக்கவும் வேணாம். அதை உருக்குனாதான்ப்பா ஊத்த முடியும். வித்தியாசமா இந்த மாதிரிலாம் பண்றது நீ மட்டும் தான். என்ன தண்ணி பொங்குது? பச்சை தண்ணி பொங்காதுன்னு பொங்கல் வைக்கும் போது பச்சை தண்ணி பொங்காதுன்னு யாரு சொன்னா? ஊருக்குள்ள ஏகப்பட்ட டீ கடையில பொங்கிட்டு தான் இருக்குது. ஏன் நம்ம வீட்லயே பொங்கலையா? நம்ம வீட்டுல என்னைக்குடா பச்சை தண்ணி மாதிரி இருந்திருக்கு? சொல்லு, நீதான் 4 லிட்டர் பாலை ஊற்றி வேஸ்ட் ஆகுது. நம்மளோட ஒயிட் சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஆஹா, ஐயோ, இந்த மாதிரி பார்த்தாலே டெம்ப்ட் ஆகுங்க. ஆமா, இதை பார்க்கும் போதே யார் யாருக்கெல்லாம் வந்து நாவில் எச்சு ஊறுகிறதோ அவங்க எல்லாரும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எதையாச்சும் இப்படி கொடுத்து ஏமாத்தி எதனா வாங்கிடுவாயா? பியூட்டி ஷாட் எடுக்கும்போது உள்ளே ஊற்றி விட்றாத கேமராக்குள்ளே. ஸ்மெல்லு சூப்பரா இருக்கேப்பா. ஆமா, அதுக்கு தான்ப்பா அஞ்சலி பிரபாகரன் வேணும்ன்றது. என்னை வந்து குறைச்சி எடை போடுற நீ. ஆக்சுவலா இது வந்து என்னோட ஓன் டிஷ் மக்களே. அப்படியா? ஆமா, இந்த சாக்லேட் சிரப்பு என்னோட ஓன் தான். என்னப்பா, எப்படிப்பா அந்த மாதிரி புதுசு புதுசா உனக்கு பார்த்த உடனே இது எப்படி செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேன். அப்ப தம்ப்நெயிலே மை ஓன் டிஷ் தான். எஸ், மை ஓன் டிஷ், தி ஸ்ட்ராபெரி சாக்லேட். இன்னும் கொஞ்சம் சுடுறான், கொஞ்சம் நம்ம ஊத்திட்டு என்ன பண்ணுவோம்? சூடாவா இருக்கு ஃப்ரிட்ஜ்ல வச்சோம். ஆமா ஆமா. அப்ப கூலிங்கா இல்லையா அது? போக இல்ல ஃப்ரீசர்ல கொஞ்ச நேரம் வச்சு நம்ம சில் பண்ணிட்டு தான் இத வந்து சாப்பிட போறோம். அஞ்சலி பிரபாகரன் செஞ்ச ஸ்ட்ராபெரின்னு தான் இனிமேலாம் சொல்லுவாங்க. இதை ஏன் நம்ம சாப்பிடாம அத்தனை வருஷம் வச்சிருக்க போறோமா? அதை நம்ம பார்த்துட்டு இல்லப்பா, இனிமே எங்கேயாச்சும் வெளியே போய் சாப்பிட்டாங்கன்னா கூட அஞ்சலி பிரபாகரன் வந்து இதை செஞ்சாங்களே, ஆமா அந்த டிஷ் தாங்க அது அப்படிம்பாங்க. சாக்லேட். நீ ஏன் வந்து டெவில்ஸ் கிச்சன் மாதிரி ஒரு குக்கிங் ஷோவா நீங்க பண்ணக்கூடாது? இது நீங்க தான் நிறைய டிஷ்லாம் நல்லா பண்றீங்களே, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ்லாம் நல்லா பண்றீங்களே, அதை உங்க இதுல ஒரு ஷோவா பண்ணுங்களேன். பாத்தியா, உனக்கே சிரிப்பு வருது, அப்புறம் எப்படி பாப்பாங்க? சரி விடு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு கேட்குற? ஸோ மக்களே, நம்மளோட சாக்லேட் ஸ்ட்ராபெரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறோம்? இது இந்த மாதிரி எடுத்து போடுறதுலாம் காட்டாத பாசிங்க. எல்லாத்தையும் காட்டணும் பாருங்க, பாப்பாங்க மேக்கிங்ல ஒரு ப்ரெசன்டேஷன் வேண்டாம். ஸோ மக்களே, நம்மளோட சாக்லேட் ஸ்ட்ராபெரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இவங்களை வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, குடு சாப்பிட. ஏய் என்னப்பா, ஓகே படத்துல வர மாதிரி மோந்து பார்த்தே போதே ஆயிடுது. குடுப்பா சாப்பிட. இரு ஃப்ரிட்ஜ்ல வச்சு சில் ஆக்கிட்டு தான் சாப்பிடணும். அப்படியா? அவ்வளவுதான் முடிஞ்சா? அவ்வளவுதான் முடிஞ்சு. சூப்பர் பாதம்பே. மக்களே, இது வந்து எப்படி இருக்கு, இது வந்து ஒர்த்தா, இதை வந்து நீங்க வீட்டில் செஞ்சு சாப்பிடலாமா, இந்த டிஷ் ஒர்த்தா என்ன ஏதுங்கிறத நான் சாப்பிட்டு பார்த்துட்டு லாஸ்டா என்னோட ஹார்ட்டி ஹானஸ்ட் ரிவ்யூ உங்களுக்கு கொடுக்குறேன் மக்களே. அது வரைக்கும் நல்லா இருக்கும் போல இருக்கு. இந்த வாரம் எடுங்க சீக்கிரம். எவ்வளவு நேரம் இருப்பா? மக்களே, ஆக்சுவலாக அந்த கால் வந்து கேட்டிருந்தீங்க சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேன். அலாரத்தை அடிச்சுட்டான். என்னடா நடக்குதுங்க? தூங்க வச்சு என்னடா பண்ணுறீங்க? அப்படிங்க
அம்மா என்னடுமா ஆஹா தூக்கத்திலே சாப்பிடுவோம் அடடா என்ன டேஸ்டியா நான் தான் செஞ்சேன். நீ தான் செஞ்சியா? நம்ப முடியலையம்மா. இன்னும் தொட்டு பார்த்துக்கிறியாம்மா? கனவுல இருக்கு நான். அதை சொல்லு. எப்படியா இருக்கு அர்ஜுன்? எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கா? டேஸ்ட் பார்க்குறேன் ஃபர்ஸ்ட். இருப்பா நான் பார்க்குறேன்ப்பா. நான் பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். சின்ன பிள்ளை ஏமாற்றுவாங்க. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே கொல கொலன்னு சூப்பராக இருக்கேப்பா. கொல கொலன்னு அடி போலியா? அப்படியா? நல்லா இருக்கா? இந்த மாதிரி கேட்குது. யாருக்கு பிடிக்கலையா? பிள்ளைக்கு பிடிச்சிருக்குப்பா. வீட்டில் மஸ்ட் ட்ரை இதெல்லாம் பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கு. சீக்கிரம்டா கேமரா பிடிக்கணும், நான் சாப்பிடணும். என்ன டெம்ட் ஆக்கிட்டு இருக்கீங்க? நானும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன டிஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அஞ்சலி பிரபா நியூட்ரிஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. டாடா, பாய் பாய்.